ஸோ நார்மல். ஸோ எது வேணுமோ செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் இப்போ கொடுப்பீங்க. இந்த அது எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணணும்? 2 மாதம் ஒரு வாட்டி. 2 மந்த் ஒருக்கா. 2 மந்த். வினிகர் ஊற்றி அதை வினிகர் மட்டும் ஊற்றி விட்டுட்டு ஈகோ டப்ளின் வச்சுட்டு ஸ்டார்ட் கொடுங்க. தண்ணி எடுத்து அதுவே க்ளீன் பண்ணிக்கோ. ஓகே. ஸோ இது நார்மலாக பண்ணுவீங்க. இது எல்லாத்துலேயுமே நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், டைம் தண்ணிலாம் அதுவே எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் சம்டைம் எப்படி கேட்பாங்கன்னா, டைம் தண்ணியில் நான் செட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வேணும்னா இந்த பாதிக்கு வர போகிறீங்க. ஸோ இப்போ இங்கே நார்மலாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வாட்டர் லெவல் இருக்குது. வாட்டர் லெவல் ஆக்சுவலாக செலக்ட் பண்ண வேண்டாம், அதுவே எடுத்துக்கும் உங்களுக்கு. அந்த வாஷ் டைமர், ரிங்ஸ் டைமர், ஸ்பின் டைமர்னு தனித்தனியாக இருக்குது. துவைக்க, அலச, புழிய. இப்போ ஒரு நார்மல் வாஷுக்கு பார்த்தீங்கன்னா 18 நிமிஷம் துவைக்குது, ஒரு முறை அலசுது, 5 நிமிஷம் புழியுது. இது மிஷின் அதுவாக பண்ணுறது. இதை வேணும்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லைக் 18 நிமிஷம் துவைக்கிறது, எனக்கு 24 நிமிஷம் துவைக்கணும், இல்லை 30 நிமிஷம் துவைக்கணும், வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து அலசது, ஒரு நிமிஷம் ஒரு முறை அலசுது, எனக்கு 2 முறை அலசணும், இல்லை 3 முறை அலசணும், வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து புழியறது, எனக்கு 7 நிமிஷம் புழியணும், 9 நிமிஷம் புழியணும், வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ எல்லா வேலையும் ஆட்டோமேட்டிக்காக அதுவே பண்ணட்டும் அப்படின்னா இந்த பதிக்கு போயிடுவீங்க. இல்லை நான் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கிறேன்னா இங்கே ப்ரோக்ராம் வச்சதுக்கப்புறம் இதையும் நீங்கள் வேணும்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தென் ஸ்டார்ட் கொடுக்கணும். ஓகே ஓகே. இந்த ப்ரோக்ராம் வச்சு அடிஷ்னலாக இதையும் நீங்கள் செலக்ட் பண்ணணும். தென் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட். இது வேணும்னா தான் இந்த ஆஃப் எல்லாமே தேவைப்பட்டால் மட்டும்தான் வர போகிறீங்க. இல்லைனா இதிலேயே உங்கள் வேலை முடிஞ்சு போயிடும். ஓகேங்களா? ஸோ 2 ஆஃபாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். தென் மன்சூன் மழை சீசனில் 1/4 மணி நேரமோ இல்லை 1/2 மணி நேரமோ எக்ஸ்ட்ரா இன்னும் நல்லா புழிஞ்சிக்கலாம். இப்போ மழை டைமில் பார்த்தீங்கன்னா வெளியே காய வைக்க முடியாது, ஃபேன் காரில் வீட்டுக்குள்ள காய வைப்பீங்க. இப்போ டைமில் வேணால் நீங்கள் பவர் ஆன் பண்ணி ப்ரோக்ராம் வைக்கும்போதே அது கூடவே சேர்த்து இதையும் தேவைப்பட்டுச்சுன்னா இவ்வளோ நேரம் வேணுன்றதையும் செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா அந்த டைம் இன்னும் கொஞ்சம் நல்லா புழியும். இதுலேயே ஆல்ரெடி 9 மினிட்ஸ் புழியும். அந்த 9 மினிட்ஸ் பத்தாதுன்னா இன்னும் அடிஷ்னலாக 15 or 30க்கு போகலாம். தேவைப்பட்ட மட்டும்தான், இல்லைனா வேண்டாம்னா விட்டுடலாம். கடைசி இன்டென்சிவ் வாஷ். அழுக்கு அதிகமாக இருக்குது, இந்த ஆப்ஷன் ஆன் பண்ணிட்டு ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரஃபாக வாஷ் பண்ணும். அழுக்கு அதிகமாக இருந்தால் வேணா ஆன் பண்ணலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். நார்மல். கடைசியாக இங்கே பார்த்தீங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ட்ரெயின். ட்ரெயின்ன்றது என்னென்னா மிஷினுக்குள்ளே தேவையில்லாத தண்ணி ஏதாவது இருக்குது, அதை நான் வெளியே அனுப்பணும்னா ட்ரெயின் கொடுத்தீங்கன்னா ட்ரெயின் ஆகிடும். சாதாரணமாக துவைக்கும் போதெல்லாம் அழுக்கு தண்ணி அதுவே போயிடும், நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். பட் ஏதோ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் பாதியில் துவைச்சிக்கிட்டு இருக்கு, நான் பாதியிலேயே ஓப்பன் பண்ணி துணி எடுத்துக்க போகிறேன், எனக்கு அந்த அழுக்கு தண்ணி வெளியே அனுப்பணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் வேணால் கொடுத்துக்கலாம். இந்த பட்டனுக்கு அதிகம் வேலை கிடையாது, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணலாம், இல்லைனா வேலை இருக்காது, வேணானா ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது டிலே எண்டு. ஒரு அலாரம் மாதிரி லேட்டாக ஸ்டார்ட் பண்ணுறது. வேலைக்கு போயிட்டு வரீங்க இல்லை வெளியே போயிட்டு வரீங்கன்னா காலையிலேயே நீங்கள் டைம் வச்சுட்டு போயிடலாம். எத்தனை மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு வருவீங்களோ அத்தனை மணி நேரம். எப்படின்னா துணி போட்டு கம்ஃபர்டெல்லாம் போட்டுருவீங்க, டேப்பெல்லாம் திறந்தா இருக்கும், ஆன் பண்ணி ப்ரோக்ராமும் வச்சிடுறீங்க. ஸ்டார்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த டிலே எண்டை ப்ரெஸ் பண்ணுறீங்க. இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது 2 ஹவர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எத்தனை மணி நேரம் கழிச்சு வீட்டுக்கு வரீங்களோ அத்தனை மணி நேரம் வச்சிடுறீங்க. ஒரு 6 ஹவர்ஸ் கழிச்சுங்க இல்லை 7 ஹவர்ஸ் கழிச்சு வரீங்கன்னா அத்தனை மணி நேரம் வச்சுட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்கன்னா அது காலையிலேருந்து சும்மாவே இருந்துட்டு சாயந்தரம் அந்த டைம் வரும்போது தன்னால் ஓடி முடிச்சு ஸ்டாப் ஆகும். இந்த மாதிரி அப் டு 24 ஹவர்ஸ்க்கு டிலே பண்ணிக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா. இல்லைனா அப்பயே போட்டு அப்பயே எடுத்துருவோம்னா தேவைப்படாது, வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் அதில் இருக்கிறது. ஸோ ஒன் செகண்ட் சார், லாஸ்ட்டாக உள்ள ஒரு ஃபில்ட்ரு இருக்குது, இங்கே இருக்குது இல்லைங்களா? சும்மா டெஸ்ட்டு மாதிரி ஏதாவது டெஸ்ட்டு வேணும்னா இது கையிலே எடுக்கலாம். இங்கே இருக்கு இல்லைங்களா, இல்லையா? ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா வெளியே வந்துடும். ஓப்பன் பண்ணிங்கன்னா இதுதான் துணியில் வர டஸ்ட்டுங்க, வேஸ்ட் பேப்பர், நூல், அழுக்கு எல்லாமே இருக்கும். இதையும் அந்த தண்ணி ஃபில்டர் 10 நாளைக்கு விட்டு க்ளீன் பண்ணும்போது சேர்த்து காட்டி க்ளீன் பண்ணிக்கோங்க. காட்டி க்ளீன் பண்ணிவிட்டு அகைன் இதே மாதிரி நார்மலாக உள்ளே வச்சுட்டு ஓகேங்களா? இதை எடுத்துடுறேன், துணியில் மாட்டிக்கும், ஃபினிஷிங். அவ்வளோதான் சார். ஸோ நார்மல் இதான் இதில் இருக்கிறது. செக் பண்ணி பார்க்கலாம். ஆஃப் பண்ணியிருக்கோம், ஆன் பண்ணிப்பீங்க, நார்மல் வாஷே இருக்கும். ஸ்டார்ட் பண்ணி தான் கொடுப்பீங்க. திருப்பி நம்ம செட் பண்ணிவிட்டு திருப்பி நார்மலுக்கே வந்துடுமா? நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணால் அடுத்த தடவை நீங்கள் புதுசாக தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகே. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் வேணும்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வேணால் அந்த டைமுக்கு நீங்கள் செட் பண்ணிக்கணும். பர்மனெண்ட்டாலாம் செட் பண்ணி வைக்க முடியாது. ஓகே ஓகே. இந்த டைம் என்ன வாஷோ அது அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு. நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க, அன்றைக்கி துவச்சி முடிச்சிட்டிங்க, அடுத்த நாள் வந்து ஆன் பண்ணால் புதுசாக அதான் ஸ்டார்ட் ஆகும். ஓகே ஓகே. ஃப்ரெஷ்ஷாக ஓகே. நார்மல் விஷயம் இருக்குது. துணி பவுடர்லாம் போட்டுருவீங்க, ஸ்டார்ட் பண்ண தான் கொடுப்பீங்க. ஸ்டார்ட் கொடுத்துட்டு ஸோ என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா நீங்கள் எவ்வளோ துணி போட்டிருக்கீங்கன்னு செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி டைம் எவ்வளோ, தண்ணி எவ்வளோ, அதுவே செக் பண்ணி அதுவே எடுத்துக்கும். நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். எவ்வளோ டைம் எவ்வளோ தண்ணிலாம் இங்கே காமிச்சிடும். அந்த டைம் குறைஞ்சிக்கிட்டே வந்து சவுண்டு கொடுத்துட்டு ஆஃப் ஆகும். இது நார்மல். அதே மாதிரி இங்கே என்ன வேலை நடக்குதோ அது ரெடி பிளிங்க் ஆகிட்டு இருக்கோம். துவைக்குது ஸோ வாஷு, அடுத்து அலசும் போது ரிங்ஸு, புழியும் போது ஸ்பின்னு. அப்போ என்ன வேலை நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம், இன்னும் எவ்வளோ டைம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இது நார்மலாக நடக்கும். நடுவில் கரண்ட் போயிடுச்சுன்னா திருப்பி கரண்ட் வந்தால் கண்டினியூ ஆகும், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். அண்ட் முக்கியமானது எரர் கோட்ஸு. மிஷின் ஓடலாம் என்ன ரீசெண்டாக ஓடலிங்கிறது இங்கே டிஸ்பிளேலே வந்துடும். DC, 4C, 5C இந்த மாதிரி புக்கு கொடுத்தோம் இல்லைங்களா? புக்கோட லாஸ்ட் பேஜுக்கு ஒரு 2 பேஜ் முன்னே போய் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஷீட்டிங்னு ஒரு காலம் இருக்கும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது படித்து பாருங்கள், நீங்களே சரி பண்ணிக்கலாம் ஏன் மிஷின் ஓடலன்னு சொல்லிட்டு. சரி, ஓகே ஓகே. சரி, இதில் வேறு ஏதாவது டவுட் இருக்கா சார்? இல்லை, ஓகே சார். ஈஸியாக இருக்கும் மிஷின். ஓகே சார்.
ஸோ தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு.